Hi friends, welcome back to my channel Harish's Craft and Miniature Cook channel. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ரன் ரிச் கேம் எப்படி ஆடுறதுன்னு தான் பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம இந்த கேமை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.